நீங்க பார்க்கறது எங்க வீட்டு மாமரம்ங்க. எவ்வளோ பூ பூத்திருக்கு. நெறைய குட்டி, குட்டி மாம்பிஞ்சு இருக்கு. ஆனா, இப்ப நீங்க பார்க்குற எல்லா மாம்பிஞ்சும் நம்ம கையில மாங்காவா வரதில்லங்க. எது வெயில், மழை, புயல், ஏன் இந்த காக்கா, குருவிலாம் கொத்தி போடும். இதெல்லாம் தாண்டி சர்வைவ் ஆகுதோ, அதுதான் நம்ம கையில மாங்காவா வருது. மாங்காக்கே எப்படின்னா, இந்த உலகத்துல ரொம்ப உன்னதமானது மனித பிறவிங்க. எவன் ஒருவன் வலி, வேதனை, தோல்வி, அசிங்கம், அவமானம், டிப்ரஷன், ஸ்ட்ரெஸ், சோகம், கண்ணீர், துக்கம், ஏமாற்றம், துரோகம், கஷ்டம், நஷ்டம் இதெல்லாமும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா? அவன் மட்டும்தாங்க லைஃப்ல ஜெயிக்க முடியும். துவண்டு போயிடாதீங்க. விழுந்தா பரவாயில்ல. ஆனா திரும்ப எப்படியாவது எழுந்திரிச்சிருங்க.